ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஓரிஃப்ளேமில் இந்த மந்த்து என்ன ப்ராடக்ட் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பாக்சிங் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். இதில் ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அதுவும் ஆஃபரில் வேறு இருக்குது. ஸோ அது என்ன ப்ராடக்ட்டு, என்ன ஆஃபர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மந்த்து நம்ம என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் கேட்டலாக் கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது ஆஃபரில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எத்தனை பேருக்கு எக்ஸைட்டடாக இருக்குது இந்த மந்த் நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு? உங்களுக்கு எக்ஸைட்டடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதில் ஆஃபர்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுவும் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் ரெகுலராக எங்களுடைய நீட்ஸுக்கு நாங்கள் தேவையான ப்ராடக்ட்ஸ் தான் நாங்கள் இப்போயும் ஆர்டர் போட்டிருக்கோம். இதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பற்றி நான் ஏற்கனவே டீட்டெயில் வீடியோஸும் போட்டிருப்பேன். ஸோ நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மந்த்து நாங்கள் போட்ட ஆர்டர் இந்த ப்ராடக்ட் தான். இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று ஒமேகா 3, இன்னொன்று சானிட்டரி பேட்ஸ் தான். இந்த ஒமேகா 3 பற்றி நான் ஏற்கனவே ஒரு டீட்டெயில்டு வீடியோ இதோட பெனிஃபிட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஒமேகா 3 எங்கள் வீட்டில் நாங்கள் ரெகுலராக எடுத்துக்கிற ஒரு விஷயம் தான். நம்ம ஹெல்த்துக்கு இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. பர்சனலாக நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே என்டையர் ஃபேமிலியே நாங்கள் இதை எடுத்துக்கிறோம். எங்களுக்கு இது சாப்பிட்றனால நாங்கள் ரொம்ப ஆக்டிவாக, எனர்ஜெட்டிக்காக, ஹெல்த்தியாக இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூஸு, ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், இப்போ நமக்கு பிசிஓடி, தைராய்டு இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக ஸ்கின் அஃபெக்ட் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு நம்ம ஸ்கின் நல்லா இருக்கிறதுக்கு இது நம்ம சாப்பிட முடியும். வெயிட் லாஸில் இருக்கீங்கனாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஜென்ரலாகவே ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சாப்பிட்லாம். போன்ஸ் வீக்காக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, கவுண்ட்லெஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒமேகா 3 பற்றின வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை போய் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரியும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சானிட்டரி பேட்ஸ் தான். இதுவும் கண்டிப்பாக பொண்ணுங்க அப்படின்றனால நமக்கு இது ரொம்பவே தேவையான ஒரு ப்ராடக்ட், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இந்த சானிட்டரி பேட்ஸ் தான் ஆக்சுவலாக இந்த மந்த்து ஆஃபரில் இருக்குது. இது என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பை 2 get 1 ஃப்ரீ ஆஃபர் தான். ஸோ இது நீங்கள் 2 சானிட்டரி பேட் வாங்கும் போது ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. ஸோ இந்த ஆஃபர் இந்த மந்த் மட்டும்தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சானிட்டரி பேட் பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போடுறேன். அதில் இந்த ஆஃபரையும் நான் இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸ் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். இதில் இருக்கிற ஆஃபர்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கவும் முடியும். உங்களுக்கு உங்களுடைய ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் சேனலை ரெக்கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. கொஞ்சம்